I love everything. Fire spreading all around my room. My world's so bright, it's hard to breathe, but that's alright. Hush. ஹாய் ஹலோ வெல்கம் டு என்எஸ்ஆர் கேமிங் தமிழ் யூடியூப் சேனல். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட தான் வந்திருக்கேன். என்ன அந்த அப்டேட்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வேறு லெவலான ஒரு அப்டேட்னே சொல்லலாம். என்ன அந்த அப்டேட்னு கேட்டிங்கன்னா வாங்க நம்ம வீடியோவில் போய் பார்த்துடலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே புரியும். ஃபஸ்ட் அப்டேட் வந்து நம்ம பண்டல்லேருந்து ஆரம்பிச்சிடலாம், ஓகேவா? என்ன பண்டல்றான்னு கேட்டிங்கன்னா டைமண்ட் ராயல் பண்டல் தான். என்ன டைமண்ட் ராயல்னு நம்மளுக்கு அடுத்த டைமண்ட் ராயல் பண்டல் வந்து அந்த இப்போ விட்டுருக்க பண்டலையே ஃபீமேல் பண்டலில் தான் விட போகிறாங்க. எப்படிலாம் ஃபேண்ட்டு சூட்னா கேட்டிங்கன்னா அந்த மாதிரில கேர்ள்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸு அதே மாதிரி தான் ரோஸ் வச்ச மாதிரி தான் அந்த மாதிரி ஒயிட் கலரே தான் கொடுத்து நம்மளுக்கு ரெடி பண்ணி அதே மாதிரி ஃபீமேல் பண்டலில் தான் தரப்போகிறாங்க, ஓகேவா? வாங்க நம்ம செகண்ட் அப்டேட்குள்ளே போயிடலாம். என்ன அந்த செகண்ட் அப்டேட்னு பார்த்தீங்கன்னா அதுவும் பண்டலே தான். என்னடா பண்டலாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா வாங்க அந்த பண்டலை என்ன பார்த்துடலாம். என்னென்னா ஒரு சூப்பரான ஒரு பண்டல்ஸ் தான். என்ன பண்டல்ஸ் தான் ஓசியில் கொடுக்க போகிறாங்களான்னு கேட்டிங்கன்னா உண்மையிலே இல்லை, பட்டு அது எந்த ஈவெண்ட்டில் வந்து கூட இன்னும் தெரியல. OP29 அப்டேட்டில் அந்த பண்டல்ஸ் தான் நம்மளுக்கு அப்டேட் ஆக போகுது. இந்த பண்டல்ஸ் தான் நம்மளுக்கு OP29 வரப்போகுது, ஓகேவா? எப்போ வரப்போகுதுன்னு தெரியல. OP29 கண்டிப்பாக இந்த ஃபுல் பண்டல்ஸும் வரும். நான் காமிச்சிருக்கிற இமேஜில் இருக்க மொத்த பண்டல்ஸுமே வரும், ஓகேவா? இந்த பண்டல்ஸ் வரும் OP29 ஃபுல்லாக இந்த பண்டல் முடிச்சுட்டு தான் OP30 ஆரம்பிக்கும்னு நினைக்கிறேன், ஓகேவா? தேர்ட் அப்டேட் என்னென்னா அதுவும் ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் தான். என்னடா அவ்வளோ பெரிய தேர்ட் அப்டேட்னு கேட்டிங்கன்னா அதுவும் ஒரு சூப்பரான அப்டேட் தான். என்னடா சூப்பர் சொல்லுடான்னு கேட்டிங்கன்னா கார் ஸ்கின்லாம் வரப்போகுது, ஓகேவா? கார் ஸ்கின்னா எனக்கு எதோட கார் ஸ்கின்றா இப்போ விட்டுருக்க கார் ஸ்கின்னா இல்லை என்ன கார் ஸ்கின் சொல்கிறடா அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ புதுசாக விட்டுருக்காங்களோ ஒரு கார், அதோட கார் ஸ்கின்ஸ் தான். என்னென்ன கார் ஸ்கின்னா இப்போ இமேஜில் காட்டியிருக்க ஃபஸ்ட்டு கார் ஸ்கின் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கார் மட்டும் வந்து ஒரு கார் ஸ்கின் தான். அந்த கார் ஸ்கின்ஸ்லேருந்து இப்போ இருக்க எல்லா கார் ஸ்கின்ஸுமே வரும். OP29 தான் வர வாய்ப்பு அதிகமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன், ஓகேவா? OP29 தான் வரும். ஓகே, வாங்க நம்ம ஃபோர்த் அப்டேட்குள்ளே போயிடலாம். ஃபோர்த் அப்டேட் என்னென்னா அதுவும் ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் தான். என்ன அந்த அப்டேட்னு பார்த்தீங்கன்னா அந்த அப்டேட் என்னென்னா அது என்னடா அப்டேட்டு சூப்பரான அப்டேட்லாம் சொல்கிறா ஃபாஸ்ட்டாக அப்படின்னு சொன்னிங்கன்னா அது ஒன்றுமே இல்லை. நம்மளுக்கு வந்து ஒரு ஈவெண்ட் வரப்போகுது. என்ன ஈவெண்ட்னால் ஒரு ஸ்பீட் கோ அப்படின்னு ஒரு ஈவெண்ட் தான். அது கூட நம்மளுக்கு ஒரு பண்டலும் அப்புறம் ஒரு கார் ஸ்கின்னும் தராங்க, ஓகேவா? இந்த கார் ஸ்கின்னு பார்க்க கெத்தாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த பண்டல் பார்க்க எனக்கு நல்லா தான் இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கு, ஓகேவா? இந்த பண்டலை கிளைம் பண்ணிக்கலாம், சூப்பராக தான் இருக்குது, ஓகே. ஆனால் டைமண்ட் பிடிக்கிற ஈவெண்ட்டு தான் கண்டிப்பாக வரும். இந்த கார் ஸ்கின்லாம் எனக்கு இன்னும் நம்ம ஓசியில் தராங்க ஒரு கார் ஸ்கின்னை. இந்த கார் ஸ்கின் கண்டிப்பாக டைமண்ட் பிடிக்கிற ஈவெண்ட்டு தான், ஓகே. வாங்க இப்போ நம்ம ஃபிஃப்த் அப்டேட்குள்ளே போயிடலாம். ஃபிஃப்த் அப்டேட் என்னென்னா அது ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டு. ஃபிஸ்ட்டு ஸ்கின் நம்மளுக்கு வரப்போகுது. இன்னொரு ஃபிஸ்ட்டு ஸ்கின்னு ஏற்கனவே ஒரு ஃபிஸ்ட்டு ஸ்கின்னை வந்து OP28 அப்டேட்லேயே நம்மளுக்கு சொல்லியிருந்தாங்க ஒரு ஃபிஸ்ட்டு ஸ்கின், பட் அது வரல. கோப்ரா ஃபிஸ்ட்டு ஸ்கின் தான் நம்மளுக்கு வந்துச்சு, ஓகேவா? கோப்ரா ஃபிஸ்ட்டு ஸ்கின்னா முன்னாடி விட்ட கோப்ரா ஃபிஸ்ட்டு ஸ்கின் இல்லை, இப்போ ஒரு ரேம்பேஜ் பண்டல் கூட விட்ட ஒரு பாம்பு ஸ்கின் தான், ஓகேவா? அந்த ஸ்கின் தான் வந்துருக்கு. பட் அடுத்த வரப்போகிற ஸ்கின்னு வந்து இந்த ஃபிஸ்ட்டு ஸ்கின் தான், ஓகேவா? இதுதான் ஃபிஃப்த் அப்டேட், ஓகேவா? இப்போ வாங்க நம்ம சிக்ஸ்த் அப்டேட்குள்ளே போயிடலாம். சிக்ஸ்த் அப்டேட்னா அது ஒரு ஜோக்கான அப்டேட்னு சொல்லலாம். அது எடிட்டிங் மாதிரி தான் எனக்கு நல்லாவே தெரியுது. அது எடிட்டிங்காக தான் இருக்கும். இது ஒரு அப்டேட்டாகவே நான் சொல்லலை, ஓகேவா? இது சிக்ஸ்த் அப்டேட்டாகவே வச்சுக்காதீங்க, ஓகேவா? சிக்ஸ்த் அப்டேட்டாக செவன்த் அப்டேட்டாக மறந்துட்டேன், ஓகே. ஏதோ ஒரு அப்டேட்டு, எத்தனாவது அப்டேட்டோ, ஓகே. இது ஒரு ஜோக்கான அப்டேட் தான். என்ன இப்போ இமேஜில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஓகேவா? ஒரு ஷார்ட் கன்னில் எப்படி தான் ஸ்கோப் வைப்பாங்க? பீஸ்ட் படத்தில் விஜய் வச்சுருக்க கன்னோ அதை பார்த்து காப்பி அடிச்சிருக்காங்களா தெரியல, ஓகேவா? ஃபஸ்ட்டு படம் இல்லை, சாரி, ஃபஸ்ட் லுக்கில் வந்ததுன்னு நினைக்கிறேன், ஓகேவா? ஓகே, வாங்க நம்ம நெக்ஸ்ட் அப்டேட்குள்ளே போயிடலாம். நெக்ஸ்ட் அப்டேட் வந்து நம்மளுக்கு நாளைக்கு வரப்போகிற இன்றைக்கி வரப்போகிற அப்டேட் தான். என்னடா இன்றைக்கி வரப்போகிற அப்டேட்டுன்னு சொல்கிறேன். என்னடா அப்டேட்டுன்னு கேட்டிங்கன்னா அது 10 மணினா இனி 10 மணி வருதா 8 மணி வருதா தெரியல. ஒரு டாப் அப் ஈவெண்ட், ஓகேவா? ஒரு டாப் அப் ஈவெண்ட் தான் வரப்போகுது. என்னென்ன அந்த டாப் ஈவெண்ட் கேட்டிங்கன்னா ஏற்கனவே தெரியும், மெக்லரன் டாப் அப் ஈவெண்ட் தான். மெக்லரன் டாப் ஈவெண்ட்டில் என்ன தான் வரப்போகுது நிறைய லீக்காக சொல்லியிருப்பாங்க, நிறையா தமிழ் யூடியூபர்ஸே சொல்லியிருப்பாங்க, ஓகேவா? இதை என்னன்னா குளோவால் தான் வரப்போகுது. இது அஃபிஷியலாக நம்ம இந்தியா சர்வரில் சொல்லிட்டாங்க. இன்றைக்கி தான் நானே இப்போ தான் பார்த்தேன், ஓகேவா? இப்போ தான் பார்த்தேன், அப்படியே வீடியோ போட்டேன், ஓகேவா? இது கிடைச்ச உடனே நான் வீடியோ போட்டேன்னு சொல்லலாம். இது இன்றைக்கே வரப்போகுது, ஓகேவா? இன்றைக்கி வந்துடும், ஓகேவா? ஏன்னா டேட்டை பாருங்கள், 28 ஜூலைலேருந்து எத்தனாவது ஆகஸ்ட்டு
ஓகே 4th ஆகஸ்ட் சாரி ஓகே 4th ஆகஸ்ட் வரைக்கும் இருக்குது இந்த டாப் அப் ஈவெண்ட். ஓகேவா, இது வந்து ஒரு தீம் குளோவால் தான் நினைக்கிறேன். ஓகேவா, தீம் குளோவால் தான் சொல்கிறாங்க, நிறைய லீக்கர்ஸ் சொன்னாங்க இது தீம் குளோவால் தான் இருக்கும். ஓகே பார்க்கலாம், நம்ம நாளைக்கு இன்றைக்கி பார்க்கலாம். ஓகே என்ன ஒரு எவோ ஸ்கினோட அப்டேட் தான். என்னடா எக்ஸமெட் எவோ ஸ்கின்னாக கேட்டிங்கன்னா, எக்ஸமெட் எவோ ஸ்கின் வந்து நிறைய யூடியூபர்ஸ் தமிழ் யூடியூபர்ஸ் எல்லாருமே போட்டாங்க. பட் அது இல்லை, இது வந்து ஒரு M187 டபுள் பேரலோட ஒரு எவோ ஸ்கின் தான். பட் இது வருமானு தெரியல. ஓகேவா, நான் ஒத்துக்கிறேன், இது வந்து ஒரு தமிழ் யூடியூபர் ஒரு லீக்கர் கிட்டேருந்து தான் எடுத்தேன். ஓகேவா, இது ஒரு லீக்கர் கிட்டேருந்து தான் நான் இந்த எவோ ஸ்கினை எடுத்தேன். அதை கிராப் பண்ணி உங்களுக்கு போட்டுருக்கேன். இது வருதான் எனக்கு நிறைய தெரியல, இந்த அப்டேட் பற்றி எனக்கு தெரியல. சரி போட்டு உள்ள நம்ம யூடியூப் சேனல் பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் யூஸாக இருக்குன்னு சொல்லிட்டு இதை போட்டேன். ஓகேவா, அவ்வளோதான். இன்றைக்கி ஒரு அப்டேட் வந்து முடிஞ்சிச்சு. இதே மாதிரி வேறு ஏதாவது அப்டேட் கிடச்சின்னா நான் வீடியோ போடுவேன், கண்டிப்பாக வீடியோ போட்டு தீருவேன். நான் வீடியோ போட்டுடுறேன், ஏதாவது ஒரு அப்டேட் கிடைக்கட்டும். இதோட இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. பாய்.